ஃப்ரெண்ட்ஸ் இந்த 4 கண்ட்ரி பாட்டில் எந்த கண்ட்ரி பாட்டில் இந்த படியை தாண்டி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோனே கனடா பாட்டில உருட்டி விடுறாங்க, அது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படியிலே உடைஞ்சிருது. அடுத்து பாத்தீங்கன்னா பிரேசில் பாட்டில உருட்டி விடுறாங்க, அதுவும் பாத்தீங்கன்னா உடைஞ்சிருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பாட்டில உருட்டி விடுறாங்க, அதுவும் பாத்தீங்கன்னா உடைஞ்சிருது. ஃபைனலா நீங்க அவளா எதிர்பார்த்து நம்ம இந்திய நாட்டு பாட்டில உருட்டி வர்றாங்க. நம்ம இந்தியா ஜெயிச்சாலேன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு நம்ம இந்திய நாட்டை ரொம்பவே பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஐ லவ் மை இந்தியா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலா நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒடியமா அந்த படியை பத்தினா தாண்டி போயிருச்சு. வின்னர் நம்ம இந்தியா தான்.